லைஃப் ஜேர்னி ரொம்ப அழகானது. என்னோடய காலேஜ் லைஃப் எனக்கு பிடிக்காமல் ஸ்டார்ட் பண்ணேன். ஃபஸ்ட் இயர் அந்த பிளேஸ்க்கு அடாப்ட் ஆகிறதுக்கே டைம் எடுத்துச்சு. அடாப்ட் ஆகிறதுக்குள்ளேயே செகண்ட் இயர் தேர்ட் இயர் அதுக்குள்ளே சின்ன சின்ன கிளாஷஸ் வர ஆரம்பிச்சிருச்சு. ஃபைனல் இயர் இன்டர்ன்ஷிப் தான் என்னோடய காலேஜ் லைஃப்பில் நான் ரொம்ப ஹாப்பியாக ட்ராவல் பண்ண ஒரு டைம். அதுக்கெல்லாம் எண்டு கார்டு போட்ட மாதிரி வந்தது தான் ஃபேர்வெல் ஜூலை 17, 2025. அதுக்கு பிறகு என்ன பண்ண போகிறேன்னு யோசிக்கும் போது ஜூலை 23 என்னோடய இன்டர்வியூ அட்டன் பண்ணேன். ஆகஸ்ட் 1, 2025 நான் வந்துட்டு ஜாப்பும் ஜாயின் பண்ணிட்டேன். 1 இயர் கம்ப்ளீட் ஆக போகுது. ஸோ டைம்ங்கிறது ரொம்ப பவர்ஃபுல்லான வார்த்தை. டைம் வில் டேக் கேர் ஆஃப் எவ்ரிதிங். நம்ம பிடிச்ச விஷயம் பிடிக்காததாக மாறும், பிடிக்காத விஷயம் பிடிச்சதாக மாறும். லைஃப் எந்த ரீசனுமே இல்லாமல் நம்மக்கிட்ட எதையும் கொடுக்கவும் செய்யாது, எதையும் எடுத்துக்கவும் செய்யாது. நம்ம லைஃப்பை மற்றவங்க கூட கம்பேர் பண்ணாதீங்க. நமக்கான பாத்தை க்ரியேட் பண்ணுங்கள். அதில் கிடைக்கிற எக்ஸ்பீரியன்ஸ் நம்ம லைஃப்பில் ஒரு ஹாப்பி எண்டிங்கை க்ரியேட் பண்ணும். ஓகே, தேங்க்யூ ஃபார் த லிசனிங். பாய்.